யூசுவலா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்கள்ல மழை வரது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா 100 வருடங்களா இல்லாத வகையில இந்த வருஷம் மழை எல்லாரையுமே அப்படியே புரட்டி போட்டுடுச்சுன்னு சொல்லலாம். வெள்ளம் வந்து குறிப்பா சென்னைய அந்த அளவுக்கு மோசமான நிலைமைக்கு உட்படுத்திருச்சு. இருந்தாலும் இந்த மழை காரணமா எல்லாருக்குமே வந்து அவங்களுடைய உடைமைகள் எல்லாமே போச்சு. கூடவே சினிமாவும் இதுவரைக்கும் காணாத ஒரு வரலாற பார்த்திருக்கு. சினிமால நடிக்கிற நடிகர் நடிகைகள்ல இருந்து அதுக்கு பின்னாடி வேலை செய்யற தொழிலாளர்கள் வரைக்கும் இந்த மழையால பாதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா வெளிவர காத்திருந்த சில திரைப்படங்களும் வெளிவர முடியாம போச்சு. அதர்வா நடிச்சிருந்த ஈட்டி திரைப்படம், சிவகார்த்திகேயனோட ரஜினி முருகன் திரைப்படம், புதுமுகங்கள் இணைஞ்சு உருவாக்கி இருக்க வெள்ளையா இருக்கிறவ பொய் சொல்ல மாட்டா மாதிரியான திரைப்படங்கள்லாம் வெளிவரதுல தாமதம் ஏற்பட்டு இன்னமும் அது தாமதமாவே நின்னுட்டு இருக்கு. படப்பிடிப்புகள் ஏகப்பட்ட பொருட்செலவுல செட்டுகள்லாம் போட்டு அரேஞ்ச் பண்ணிருந்தாங்க. அதுவும் இந்த பெருமழை காரணமா சுமார் 40 திரைப்படங்களுடைய படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டிருக்கு. எடிட்டிங், டப்பிங் இந்த மாதிரியான பணிகளை செய்யலாம் அப்படின்னா கூட மின்சாரம் இல்லாமலும் சில ஸ்டுடியோக்களுக்குள்ள தண்ணி போயிட்டதுனாலையும் இந்த மாதிரியான வேலைகளையும் செய்ய முடியாம போயிடுச்சு. அதே மாதிரியே தியேட்டர்கள்ல திரைப்படங்கள் வெளிவந்தாலும் அதை பார்க்கக்கூடிய நிலைமையில மக்கள் இல்ல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வீட்டை விட்டு வெளியே வந்தாலே கடல் மாதிரி தண்ணி நிக்கிறதால யாராலையும் தியேட்டருக்கு வந்து படம் பார்க்க முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டுடுச்சு. அதே மாதிரி தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்திற்கு உட்பட்ட 24 சங்கங்களை சேர்ந்த சுமார் 25,000 தொழிலாளர்கள் வேலையை இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க எல்லாருமே டெய்லி வேஜஸ் இந்த மாதிரியான பேசிக்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த பெருமழை காரணமா பெருத்த இழப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்களால சினிமா துறைக்கே சுமார் 500 கோடி இழப்பு ஏற்பட்டிருக்காம். இருந்தாலும் நிறைய செலிபிரிட்டிஸ் இந்த மழைக்காக நிவாரணமா பல கோடிகளையும் சில லட்சங்களையும் கொடுத்துட்டு தான் வராங்க. இவ்வளவு பெரிய மழையும் பொருட்படுத்தாம இவங்க எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிற உதவிக்கு சினிமா உலகமே பெருமையடையுது. My dad used to tell me just one thing when he was there. He used to tell me, don't watch my films to get inspired and don't get inspired by my films. You do whatever you want.